பிரைஸ் லார்ட். சங்கீதம் 34 அதிகாரம் 8 வசனம். Psalm chapter 34 and verse 8. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். நம்ம சின்ன வயசில் இருக்கும்போது நரி திராட்சை கொடி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டோரி படிச்சிருப்போம். அதாவது ஒரு நரி பசியாக இருக்கும்போது திராட்சை தோட்டத்துக்குள்ளே போய் பார்க்கும். ஒரு திராட்சை கொலையை எட்டி பார்த்து அது தாவி தாவி பிடிக்க ட்ரை பண்ணும். அதனால் அந்த ஹைட்டை எட்டி பிடிக்க முடியல அப்படின்னோடனே இந்த பழம் புளிப்பு அப்படின்னு சொல்லி அது போயிடும் அப்படின்ற ஸ்டோரி படிச்சிருப்போம். நல்லா கொஞ்சம் யோசித்து பார்த்தோன்னு சொன்னால், தனக்கு கிடைக்கல அப்படின்ற வருத்தத்துலேயோ இல்லை ஏமாற்றத்துலேயோ அந்த நரி தன்னைத்தானே ஏமாற்றி கொண்டோ இல்லை தேற்றி கொண்டோ இந்த பழம் புளிப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உதாசீனப்படுத்திட்டு அது தூரம் போயிடும். ஆனால் உண்மையாகவே அந்த பழம் புளிப்பாக தான் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் அது அந்த நரிக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. அதே போல் தாங்க இன்றைக்கி நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவுடைய உண்மையான அன்பை ருசித்து பார்க்காமே அப்படிலாம் ஒருத்தர் இல்லவே இல்லை அவர் கடவுள் இல்லை அப்படின்னு சொல்கிற அநேக பேரை நீங்கள் பார்த்துருக்கலாம். ஆனால் இந்த ஸ்டோரியில் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யோசிச்சு பார்ப்பேன். ஒருவேளை அந்த நரி எட்டி பிடிக்கும்போது ஒரே ஒரு பழத்தை மட்டும் அந்த திராட்சை கொடியிலேருந்து அந்த கொலையிலேருந்து சாப்பிட்டுட்டு அது டேஸ்ட்டாக இருக்குன்னு ருசித்து பார்த்துருந்தா ஒருவேளை அந்த நரி இப்படி திரும்பி போயிருக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக போயிருக்க வாய்ப்பே இல்லை. அந்த ருசி நாக்கில் பட்டு அதை உணர்ந்த அந்த நரி தான் உயிரை கொடுத்தாது அந்த முழு கொலையும் சாப்பிடணுன்ற முழு முயற்சி எடுத்திருக்கும். அதே போல் தாங்க நம்ம வாழ்க்கையில் ஒரு தடவையாவது இயேசு கிறிஸ்து எவ்வளோ நல்லவர் என்பதை ஒரே ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். அவருடைய உண்மையான அந்த அன்பை நம்ம ருசித்து பார்த்துருக்கோம்னு சொன்னால் நிச்சயமாய் நம்ம அவரை ஒரு நாளும் மறுதளிக்கவோ விட்டு கொடுக்கவோ முடியவே முடியாதுங்க. அதனால தான் இன்றைக்கும் பல பேர் இயேசு கிறிஸ்துவை ருசித்து பார்த்து அவரை ஃபாலோ பண்ணுறவங்க. சில நேரத்தில் நீங்கள் ஏங்க இயேசு அப்படி ஃபாலோ பண்ணுறீங்க, ஏங்க விட மாட்டீங்கன்னு கேட்டால் சில நேரத்தில் அவங்களுக்கு சொல்கிறது தெரியாது. ஆனாலும் அவரை விட்டு விடவும் முடியாது. ஏன்னா அவரை ருசித்து பார்த்தவங்களால நிச்சயமாய் இந்த பழம் புளிப்புன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அதை ஆத்மாத்மாய் உணர்ந்தவர்களால் அதை செய்யவே முடியாது. அப்போது நம்ம ருசித்து பார்த்தா மட்டும் போதுமா? நம்ம பசி ஆறிடுமான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பழத்தை ஒரு தடவை ருசி பார்த்த நரி அதை எப்படி முழுசாக சாப்பிடணும்னு ஆசைப்படுதோ அதே போல் ஒரே ஒரு தடவை நம்ம இயேசு ருசித்து பார்த்துருந்தா தெரியும் நிச்சயமாய் நம்ம பசி ஆறுவதற்கு, நம்ம வாழ்க்கையோட அந்த ஆத்மா தாகம் தீர்றதுக்கு அவரை முழுமையாக நம்பி அவர் வார்த்தையை கேட்டு கீழ்ப்படிவோம்னு சொன்னால் நிச்சயமாய் நம்ம ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் வாழ முடியும். எனவே உங்கள் லைஃப்பில் இது வரைக்கும் நீங்கள் இயேசு ட்ரை பண்ணல அப்படின்னு சொன்னால் இயேசு கிறிஸ்துவை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவர் நல்லவர் அப்படின்றத நீங்கள் ருசித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் பசியார அவர் சகலத்தையும் செய்ய வல்லவர் அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். தேங்க்யூ அண்ட் காட் பிளஸ் யூ.